ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் போயிட்டு வாக்கிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய சிம்பிள் ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து வெயிட் செக் பண்ணணும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங் வந்து செக் பண்ணேன். பார்த்தீங்கன்னா வெயிட் வந்துட்டு கிட்டத்தட்ட 1.5 கிலோகிராம்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ நான் ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோடய வெயிட் 77.5 இருந்துச்சு. அதுக்கு அடுத்த வாரம் நான் செக் பண்ணும்போது 76.1 இருந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்த வாரம் செக் பண்ணும்போது 75.4. இப்போ பார்த்தீங்கன்னா 73.8 என்னோடய வெயிட்டு. ஸோ 1.5 கேஜி வந்து லாஸ்ட் வீக்கும் இந்த வீக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. டோட்டலாக 3.7 கேஜி வந்துட்டு 3 வீக்ஸில் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. ஸோ 3.7 கேஜி இன் 3 வீக்ஸ் வந்து ஒரு குட் ப்ராக்ரஸ் தான். அதே மாதிரி என்னோடய டயட் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ பேலன்ஸ்டு டயட். எந்த ஒரு சிஸ்டமேட்டிக் டயட்டோ இல்லை வந்து இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸோ நார்மலாக நம்ம வீட்டில் என்ன குக் பண்ணுறோமோ அதுலேயே வந்துட்டு ப்ராப்பராக நம்மளுக்கு எவ்வளோ கேலரி இருக்கணும், என்னென்ன மேக்ரோஸ் வந்து தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கேன். நம்ம கண்டினியூஸாக என்ன பண்ணுறோமோ அதை கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருந்தால் ரிசல்ட் வரும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இப்போ நான் போயிட்டு சத்து மாவு கஞ்சி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் என்னோடய ஒய்ஃப் வந்து ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க அதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாய். 1 கிலோ சிக்கனில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் தயிர், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஓரமாக வச்சிடணும். அது மேரினேட் ஆகிற டைமில் 2 வெங்காயம், 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் ரெடியாக எடுத்து வச்சுட்டு ஒரு வானலில் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் 2 துண்டு கறிப்பட்டை, 4 கிராம்பு, அது கூட நம்ம வச்சுருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் வதக்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை ஆட் பண்ணி அதையும் வந்து கொஞ்சம் நேரம் வதக்கிக்கணும். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த வானலை மூடி வைக்க போகிறோம். இது ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே அப்படியே குக் ஆகணும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே நல்லா குக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை இது கூட சேர்த்துக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறம் அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம திரும்பவும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு திரும்பவும் கிளறி விட்டு திரும்ப மூடி ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணணும். அடுத்து லிட்டை ஓப்பன் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லித்தழையை தூவி விட்டால் சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக என்னோடய ஒய்ஃப் வந்து அந்த ஸ்பெஷல் சிக்கன் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இது கூட வந்துட்டு நான் 2 ஸ்லைஸ் மல்டிக்ரெயின் ப்ரெட்டு சாப்பிட்டுட்டு என்னோடய ஒர்க்கை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டுட்டு வீட்லேயே இருங்க. அவசியம் இருந்தால் மட்டும் வெளியில் போங்க. ஸ்டார்டிங்கில் வந்து 10 கேஜி வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் குறைக்கணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 3.7 கேஜி வந்து குறைஞ்சிடுச்சு. ஃப்ரேம்குள்ளே வந்துட்டு எத்தனை நேரம் ஒரு மனுஷன் பக்கத்தில் உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க வெண்ணிலா. ஸோ இங்கே வந்து ஃபேனை வந்து நான் ஆன் பண்ணிட்டேன்னு சொன்னால் சவுண்டு ஒழுங்காக கேட்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் எனக்கு பக்கத்தில் வந்து துண்டு வச்சு விசிறிட்டு இருக்காங்களா, அது ஃப்ரேமுக்குள்ளே வருது. இதையே பண்ணி ஒரு 4-5 தடவை திரும்ப இதையே வந்து நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ஓகே,
ஸோ இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்துட்டு 10 கேஜி அதிகமாக இருக்குது, அதை குறைச்சி 67 கிலோகிராம் வந்து வரணும் அப்படிங்கிற கோலோடு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3.7 கிலோகிராம் வந்துட்டு நான் குறைச்சிட்டேன். இன்னும் இருக்கிறது ஆல்மோஸ்ட் வந்துட்டு 6.5 கேஜி தான். ஸோ அடுத்தடுத்த வாரத்துலேயும் வந்து இதே மாதிரி ப்ராப்பராக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குறைஞ்சிரும். பொறுமையாக இருக்கணும், அதுதான் ரொம்ப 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 முக்கியம் இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுல. பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு வந்து தாக்கு பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், தென் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த காக்கா குருவிலாம் உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் தண்ணி வைங்க. ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். இதே மாதிரி ஒரு சூப்பரான டயட் ஃபுட்டோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then, Tata, bye bye from Vinay.